ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல் மோர் அபவுட் பெட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, நம்ம சேனலில் அதுவும் நம்மளோட நிறைய வீடியோஸ் கீழே இருக்க கமெண்ட்ஸில் நிறைய பேர் என்ன கேட்டிருக்கீங்கன்னா, ஹேண்ட் ஃபீடிங் பேர்ட்ஸ்க்கு என்னென்ன டைமில் பண்ணணும், நைட் டைமில் எந்த டைமில் ஹேண்ட் ஃபீடிங் பண்ணணும். இப்போ நம்ம பேர்ட்ஸை ட்ரைனிங்க்கு எடுக்கிறோன்னா அந்த பேர்ட்ஸ் சிக்ஸுக்கு நம்ம எந்த டைமில் ஹேண்ட் ஃபீடிங் பண்ணால் சரியாக இருக்கும், எத்தனை டே ஓல்டாக இருக்கும்போது நம்ம அந்த பேர்ட்ஸை எடுத்தால் ஹேண்ட் ஃபீட் பண்ணி பக்காவாக ட்ரெயின் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய வீடியோஸ் கீழே கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அது எல்லாத்துக்கும் சொல்யூஷனாக தான் நம்ம இந்த வீடியோ போடுறோம். இந்த வீடியோவில் ஹேண்ட் ஃபீடிங் ஷெட்யூல் ஃபார் பேர்ட்ஸ் நான் அப்படியே ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதாவது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் நம்ம பேர்ட்ஸ்க்கு எப்பப்போ ஹேண்ட் ஃபீட் பண்ணணும், எத்தனை ஹவர்ஸ் ஒன்ஸ்க்கு நம்ம பேர்ட்ஸ்க்கு ஹேண்ட் ஃபீட் பண்ணணும், இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ கீழே போய் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் கொடுத்து அதில் ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்மளோட பிகினர்ஸ்லாம் மோஸ்ட் காமனாக என்னென்ன மிஸ்டேக்ஸ் பண்ணுவாங்க, அது எப்படிலாம் ப்ரிவெண்ட் பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நார்மலாக நம்ம பிகினர்ஸ்னால் என்னென்ன மிஸ்டேக் பண்ணுவாங்கன்னா, நம்ம பிகினர்ஸ் ஹேண்ட் ஃபீட் பண்ணும்போது, அதுவும் மெயினாக இன்ஜெக்ஷனில் ஃபீட் பண்ணும்போது அட் ஸ்டெச்சில் எல்லா ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலாவும் அதோட ஸ்டொமக்குள்ளே போயிடணும்னு நினைப்பாங்க. அதாவது அதை வாயை திறந்து ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா ஃபுல்லாக ஒரே இன்ஜெக்ஷனில் ஃபுல்லாக உள்ளே தள்ளிடணும்னு நினைப்பாங்க. பட் அந்த மாதிரி பண்ணுறதுனால பேர்ட்ஸ்க்கு ப்ரீத்திங் ப்ராப்ளம் தான் வரும். அதுக்கு சில டைம் புறக்க ஏறி ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா மொத்தமும் அதோட பீக், அதாவது அதோட மூக்கு ஓட்ட வழியாக வெளில வரத்துக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, பேர்ட்ஸ்க்கு நார்மலாக ஹேண்ட் ஃபீட் பண்ணும்போது கொஞ்சம் விட்டு கேப் விட்டு அதுக்கு ஹேண்ட் ஃபீட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பிகினர்ஸ் பண்ணுற செகண்ட் காமனான மிஸ்டேக் என்னென்னா, பேர்ட்ஸ்க்கு ஹேண்ட் ஃபீட் பண்ணும்போது அவங்களுக்கே தெரியாமல் பேர்ட்ஸ்க்கு ஏர் பபிள் உள்ளே ஃபார்ம் ஆகிடும் அதோட ஸ்டொமக் பேக் உள்ள. நீங்கள் நார்மலாக இன்ஜெக்ஷனில் ஃபீட் பண்ணும்போது அந்த இன்ஜெக்ஷனில் எந்த ஏர் பபிளும் இல்லாமல் இருக்கான்றதை நீங்கள் எப்போவுமே கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, எப்போவுமே இன்ஜெக்ஷனில் ஹேண்ட் ஃபீட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்ம்னா இன்ஜெக்ஷன்லேருந்து எஜெக்ட் பண்ணிடுங்க. அந்த இன்ஜெக்ஷனில் சுத்தமாக ஏர் பபிளே இருக்கக்கூடாது. இந்த ஏர் பபிள்னால் பேர்ட்ஸ்க்கு நிறைய ப்ராப்ளம் வரும். அப்படி ஏர் பபிள் தெரியாமல் நீங்கள் உங்கள் பேர்ட்ஸ் ஸ்டொமக்கில் ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா அதை ப்ரெஸ் பண்ணி தான் எடுக்க வேண்டியதாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பிகினர்ஸ் பண்ணுற தேர்டு மிஸ்டேக் என்னென்னா, இது தேர்டு மிஸ்டேக்குன்னு சொல்ல முடியாது, பட் ஒரு ப்ராப்ளம் தான். என்னென்னா, நீங்கள் உங்கள் பேர்ட்ஸ்க்கு ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா மாற்றும் போது பேர்ட்ஸ்க்கு டயரியா வர ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் இப்போ ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா பேர்ட்ஸுக்கு மாற்றுறீங்கன்னா, அதுங்களுக்கு எப்போவுமே புது ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா ஃபீட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பாயில்டு வாட்டர் அதுக்கு ஃபீட் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் இப்போ ஒரு பஜ்ஜி ஸ்டிக்ஸ் எடுத்து ஹேண்ட் ஃபீட் பண்ணி வளர்க்க போகிறீங்கன்னா, அதுக்கு நார்மல் சத்து மாவு கஞ்சியே ஓகே. பட் ஆனால் காக்டெயில், ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ்லேருந்து லார்ஜ் பேர்ட்ஸ் வரைக்கும் அதுங்களுக்கு நீங்கள் ஹேண்ட் ஃபீட் பண்ணி வளர்க்க போகிறீங்கன்னா, அதுங்களுக்கு நார்மல் சத்து மாவு கஞ்சிலாம் ஒத்துக்காது. அதுங்களுக்கு இன்னும் நியூட்ரிஷியஸான ப்ரோட்டீன் அதிகமாக இருக்க ஃபுட்டு தான் கொடுக்கணும். அதுக்கு நீங்கள் ப்ராப்பரான ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா தான் வாங்கணும். நான் என்னோடய காக்டெயிலுக்கு பெட்ஸ் லைஃப் தான் யூஸ் பண்ணேன். நீங்களும் காக்டெயில் இல்லை ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ்க்குலாம் ஹேண்ட் ஃபீட் பண்ணணுன்னா இந்த பெட் லைஃபை யூஸ் பண்ணலாம். நம்ம எப்போவுமே பேர்ட்ஸ் சிக்கை 2 காரணத்துக்காக தான் ஹேண்ட் ஃபீட் பண்ணுவோம். ஒன்று, அதோட பேரண்ட் சரியாக ஃபீட் பண்ணலன்னா நம்ம எடுத்து ஹேண்ட் ஃபீட் பண்ணுவோம். இல்லைனா நம்ம ஒரு பேர்டை எடுத்து ட்ரெயின் பண்ணி டேம் பண்ணி வளர்க்கணும்னு நினச்சோன்னா அதுக்கும் ஹேண்ட் ஃபீடிங் சிக்ஸை சில பேர் எடுத்து வாங்கி வளர்ப்பாங்க. ஸோ நீங்கள் ஒரு பஜ்ஜீஸை எடுத்து ஹேண்ட் ஃபீட் பண்ணி டேம் பண்ணி ட்ரெயின் பண்ணி வளர்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா, நீங்கள் பஜ்ஜீஸை கரெக்டாக ஒரு 20 to 25 டேஸ் ஓல்டாக இருக்கும்போது அதை எடுத்து ஹேண்ட் ஃபீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதே காக்டெயிலுக்கு நீங்கள் ஒரு 25 to 30 டேஸ் இருக்கப்போ அதை எடுத்து ஹேண்ட் ஃபீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அதை ஈஸியாக டேம் பண்ணி ட்ரெயின் பண்ணிடலாம். அதே மாதிரி நீங்கள் இப்போ தான் ஒரு பேர்டை ஹேண்ட் ஃபீடிங்க்கு எடுக்கிறீங்கன்னா, ஃபஸ்ட்டு அதோட பேரண்ட் ஃபீட் பண்ண ஃபுட்டெல்லாம் அதோட வயிற்றில் காலி ஆகிடுச்சா பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் ஹேண்ட் ஃபீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா நார்மலாக அந்த சிக்கோட வயிற்றில் பேரண்ட்டோட ஃபுட்டோ இருந்து நீங்களும் ஹேண்ட் ஃபீட் பண்ணிங்கன்னா அந்த சிக்கு ஈஸியாக வாமிட் பண்ண நிறைய சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி எடுத்தோடனே சிக்கு நல்லா ஹேண்ட் ஃபீட் எடுக்கும்னு நினைக்காதீங்க. நார்மலாக ஃபஸ்ட்டு எந்த சிக்காக இருந்தாலும் நல்லா அடம் பிடிக்கும். அதனால் நீங்கள் பொறுமையாக தான் எடுத்து ஹேண்ட் ஃபீட் பண்ண வேண்டியது இருக்கும். எப்போ அந்த சிக்கு இன்ஜெக்ஷன்லேருந்து தான் அதுக்கு ஃபுட்டு வருதுன்னு தெரியுதோ அப்போலேருந்து அந்த சிக்கே ஆட்டோமேட்டிக்காக ஹேண்ட் ஃபீட் எடுக்க ஆரம்பிச்சிடும். அப்படி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஹேண்ட் ஃபீட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா, நாம் ஹவு டு ஹேண்ட் ஃபீட் அ பேபி பேர்ட் அப்படின்னு ஏற்கனவே ஒரு ப்ரீஃபான வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க்கும் நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அந்த வீடியோவை பார்க்காதவங்க உடனே போய் பார்த்துட்டு வாங்க. அப்புறம் நான் உங்களுக்கு பர்சனலாக சிக்கை செலக்ட் பண்ணுறதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்லணுன்னா, நீங்கள் நார்மலாக ஹேண்ட் ஃபீடிங்க்கு சிக் எடுக்கும்போது நல்லா கடிக்காத சிக்காக பார்த்து எடுங்க. ஏன்னா அதுதான் உங்களால் ஈஸியாக ஹேண்ட் ஃபீட் பண்ணி நல்லா டேம் பண்ணி ட்ரெயின் பண்ணவும் முடியும்.
அதாவது இப்போ நம்ம செகண்ட் கேஸ் பார்த்தோன்னா, நீங்கள் வளர்க்குற பேர்ட்ஸ் சிக்ஸோட பேரண்ட் இறந்துடுச்சு, இல்லை அதுங்க சரியாக ஃபீட் பண்ண மாட்டேங்குது. அந்த டைமில் நீங்கள் எடுத்து ஹேண்ட் ஃபீட் பண்ணுறதா இருந்தால், இப்போது அது பஜ்ஜி ஸ்டிக்ஸாக இருந்து 1 to 10 days ஓல்டாக இருந்ததுன்னா அதுக்கு நீங்கள் இன்ஜெக்ஷனில் ஃபீட் பண்ணாதீங்க. அதுக்கு நார்மல் ஸ்பூன்லேயே வச்சு ஃபீட் பண்ணுங்கள். அதே மாதிரி காக்டெயில் ஸ்டிக்ஸ் வந்து 1 to 20 days ஓல்டாக இருக்கும்போது அதுக்கு நம்மளால் இன்ஜெக்ஷனில் ஃபீட் பண்ண முடியாது. ஸோ அதுக்கும் நீங்கள் ஸ்பூனில் தான் ஃபீட் பண்ணி ஆகணும். அதே மாதிரி நீங்கள் எப்போவுமே ஒரு சிக்கை ஹேண்ட் ஃபீட் பண்ண எடுக்கிறீங்கன்னா அதை திருப்பி எடுத்து அதோட பேரண்ட் பேர்ட்ஸ் கூட வைக்க முடியாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, வீட்டில் கொஞ்சம் வார்மாக வச்சுக்கிற அட்டை டப்பா, இல்லைனா ஒரு பாட்டு, இல்லைனா ப்ரீடிங் பாக்ஸ், அந்த மாதிரி ஒரு டப்பாவை எடுத்து உங்கள் பேர்ட்ஸை எப்போவுமே ஹேண்ட் ஃபீட் பண்ண பிறகு அதுக்குள்ளே வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் நார்மலாக ஒரு சிக்கை ஹேண்ட் ஃபீட் பண்ண எடுக்கிறீங்கன்னா நிறைய பேர் கேட்குறது பார்த்தீங்கன்னா, அந்த வாட்டரோட ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலாவோட டென்சிட்டி எவ்வளோ இருக்கணும்னு தான் கேட்குறீங்க. நார்மலாக நீங்கள் இப்போ ஸ்டார்டிங்கில் ஒரு பேர்டு சிக்குக்கு ஹேண்ட் ஃபீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா அதில் வாட்டர் தான் அதிகமாக இருக்கணும். அதாவது நீங்கள் ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா கம்மியாக போட்டு அதில் வாட்டர் அதிகமாக போடணும். அதே மாதிரி போக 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 அந்த சிக்கு வளர அதோட ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலாவை இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு அந்த வாட்டர் லெவலை மட்டும் அப்படியே கம்மி பண்ணிட்டு வரணும். இதை பற்றியும் நம்ம அந்த வீடியோவில், அதாவது ஹவு டு ஹேண்ட் ஃபீட் யுவர் பேர்டுன்ற வீடியோவில் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேர்ட்ஸை எப்படி ஹேண்ட் ஃபீட் பண்ணுறதுன்னு பக்காவாக தெரிஞ்சிடும். சரி, இப்போ நம்ம எந்தெந்த டைம்லலாம் பேர்ட்ஸ்க்கு ஹேண்ட் ஃபீட் பண்ணலான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட்டு இதை ரெண்டாக பிரித்து வச்சுருக்கேன். ஒன்று வந்து நம்ம மீடியம் சைஸ் பேர்ட்ஸுக்கு எந்தெந்த டைமில் ஹேண்ட் ஃபீட் பண்ணோம், அதுக்கப்புறம் லார்ஜ் சைஸ் பேர்ட்ஸ், மக்காவ், காக்கட்டூ, இந்த மாதிரியான பேர்ட்ஸ்க்கு எந்தெந்த டைமில் ஹேண்ட் ஃபீட் பண்ணோன்னு பிரித்து வச்சுருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம லார்ஜ் பேர்ட்ஸ், மக்காவ், காக்கட்டூ, இந்த மாதிரியான பேர்ட்ஸுக்கெலாம் எந்தெந்த டைமில் ஹேண்ட் ஃபீட் பண்ணோன்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு அந்த பேர்டு வந்து 1 to 7 days ஓல்டாக இருந்ததுன்னா அதுங்களுக்கு நீங்கள் எவ்ரி 2 hours டெய்லியும் ஹேண்ட் ஃபீட் பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் அந்த சிக்ஸ் வந்து 1 to 2 weeks ஓல்டாக இருக்கும்போது அதுக்கு டெய்லியும் 3 hours ஒன்ஸ் ஹேண்ட் ஃபீட் பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் அந்த பேர்ட்ஸ் வந்து 1 to 3 months ஓல்டாக இருக்கப்போ அதுங்களுக்கு நீங்கள் 3 to 4 times டெய்லி ஃபீட் பண்ணி ஆகணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு ஹேண்ட் ஃபீடிங்கை ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுங்களுக்கு நீங்கள் ஃபுட்ஸ் கொடுக்க ஆரம்பிக்கலாம். அது எப்படின்றத இந்த வீடியோட எண்டில் சொல்கிறேன். இப்போ நம்ம மீடியம் சைஸ் பேர்ட்ஸுக்கு பார்த்தோம், அதாவது பஜ்ஜீஸ், காக்டெயில், ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ், இந்த மாதிரியான பேர்ட்ஸுக்கெலாம் பார்த்தோன்னா அந்த பேர்ட்ஸ் சிக்ஸ் வந்து 1 to 4 days ஓல்டாக இருக்கப்போ அதுங்களுக்கு நீங்கள் எவ்ரி 2 hours ஒன்ஸ் டெய்லியும் ஃபீட் பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் அந்த பேர்ட்ஸ் வந்து 5 to 10 days ஓல்டாக இருக்கப்போ அதுக்கு டெய்லி 3 hours ஒன்ஸ் ஹேண்ட் ஃபீட் பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் அந்த பேர்ட்ஸ் வந்து 8 to 14 days ஓல்டாக இருக்கப்போ அதுங்களுக்கு நீங்கள் டெய்லியும் 5 times ஃபீட் பண்ணி ஆகணும். அதே மாதிரி 15 to 24 days அது ஓல்டாக இருக்கப்போ நீங்கள் அதுங்களுக்கு 4 times ஃபீட் பண்ணி ஆகணும். அப்புறம் 25 to 34 days அதுங்க ஓல்டாக இருக்கும்போது டெய்லி 3 times ஃபீட் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் 34 to 44 days ஓல்டாக இருக்கப்போ அதுங்களுக்கு நீங்கள் 2 times ஃபீட் பண்ணால் போதும். அந்த 44 daysக்கு அப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பேர்ட்ஸ்க்கு வந்து ஃபுட்ஸ் கொடுக்க ஆரம்பிக்கலாம். அதுக்கு டெய்லியும் 1 time ஃபீட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக அதுங்களை ஃபுட் சாப்பிட வைக்கலாம். ஸோ நீங்கள் வளர்க்குற பேர்ட்ஸ்க்கு வந்து எப்போது ஃபுட் எடுக்கிற டைமை ரீச் ஆகுதோ அதுங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் சாஃப்டான ஃபுட்ஸ்லேருந்து ஆரம்பிங்க. அதாவது பனானா, ஆப்பிள், இந்த மாதிரி கொஞ்சம் சாஃப்டான ஃபுட்ஸ் எல்லாம் அதுங்களுக்கு கொடுக்க ஆரம்பிங்க. அதுங்க கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட சாப்பிட அதுக்கு மில்லட்ஸ் கொடுக்க ஆரம்பிங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அதுங்களுக்கு தெனை, சன்ஃப்ளவர் சீட், இந்த மாதிரி சீட்ஸ் வெரைட்டிஸை கொடுக்க ஆரம்பிங்க. அப்படியே அது கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு அதுங்களை கட்டில் ஃபிஷ் போன் வரைக்கும் சாப்பிட வச்சுருங்க. அப்படியே அதுங்க கட்டில் ஃபிஷ் போன் வரைக்கும் நல்லா கடித்து சாப்பிட ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுங்க பக்காவாக செல்ஃபீட் எடுக்க ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ நான் இந்த வீடியோவில் கொடுத்த டைமிங்கை நீங்கள் பக்காவாக ஃபாலோ பண்ணாலே ஒரு சிக்கு எடுத்து நல்லா ஹெல்த்தியாக ப்ராப்பராக ஹேண்ட் ஃபீட் பண்ணி அதுங்களை பக்காவாக டேம் பண்ணி ட்ரெயின் பண்ணி ட்ரெயின்டு பேர்ட் ஆக்கலாம். அப்படி நீங்கள் ஹேண்ட் ஃபீட் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் எப்படி டேம் பண்ணுறது, ட்ரெயின் பண்ணுறதுன்னு தெரியலனா அதுக்காகவும் நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ட்ரைனிங் அண்ட் டேமிங் டிப்ஸ்னே நம்ம சேனலில் ப்ரீஃபான ஒரு பிளேலிஸ்ட்டே இருக்குது. அந்த பிளேலிஸ்ட்கான லிங்க்கை நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஐ பட்டன்லேயும் தரேன். அந்த பிளேலிஸ்ட்டில் போய் உங்கள் பேர்ட்ஸை டேம் பண்ணுமா, ட்ரெயின் பண்ணுமா, ஃப்ரீ ஃப்ளைட் ட்ரைனிங் பண்ணுமா, ஸ்டெப் அப் ட்ரைனிங் பண்ணுமா, இது எல்லாத்துக்குமே நம்ம சேனலில் தனித்தனி வீடியோஸ் இருக்கும். அந்த வீடியோஸை பார்த்து உங்கள் பேர்ட்ஸை எப்படி வேணால் நீங்கள் பக்காவாக ட்ரெயின் பண்ணிக்கோங்க. அப்புறம் லாஸ்ட்டாக நம்ம வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒன்றையும் சொல்லிக்கிறேன். நம்ம சேனலில் பெய்டு ப்ரொமோஷன் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது நீங்கள் வச்சுருக்க பெட் சேனல் இல்லை ஏதாவது பிஸ்னஸ் வச்சுருக்கீங்கன்னா அதை ப்ரமோட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் மூலமாகவே நீங்கள் ப்ரமோட் பண்ணிக்கலாம். அதை பற்றி இன்னும் நிறைய ப்ரீஃபான டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க இந்த டிஸ்பிளேல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம வீடியோ கீழே இருக்க லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அது எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். அதை விட இன்னும் மோட்டிவேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஏதாவது வீடியோ வேணும்னாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். Subscribe for more videos.
இங்க மனுஷங்க உயிரோட இருக்கணும்னா இந்த பறவைகளும் இங்க உயிரோட இருக்கணும்.